கிளியர் யூடியூப் சேனல் நாம பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கான்ஃபிக் ஃபைல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லைக் பண்ண பண்ணுறேன் நினச்சிட்டு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட்குள்ளே கூட்டிகிட்டு போவோம். சப் டு அன்லாக் அப்படின்னு என்ற ஒரு வெப்சைட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நான் போயிட்டு அதை வந்து கால் பண்ணிட்டு வந்துடுறேன். காப்பி பண்ண வந்துட்டேன். கால் பண்ணிட்டு வந்தோடனே அந்த இது இப்படி தான் இருக்கும். லிங்க் ஜினி மீ அப்படின்னு கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ தெரியாமல் வந்து இது பண்ணுறேன், ப்ரெஷ் ஆன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த டேக் மீன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டேக் மீ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இருக்குல்ல, நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த டேக் மீ கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து ஒரு பேஜுக்குள்ளே கூட்டிகிட்டு போவோம். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் சப் டு அன்லாக்னு வரும். அதனால் சும்மா காமெடியாக பாட்டுன்னு போட்டு வச்சுருக்கேன். இது சப் அண்ட் ஹிட் த பெல் அப்படின்னு இருக்கும். அடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னோடய சேனலுக்குள்ளே கூட்டிகிட்டு போவோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் வந்து இதை அன்லாக் பண்ணணுன்னா நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான அமைச்சிக்கணும். அப்போ தான் வந்து ஓப்பன் ஆகும். அப்புறம் வந்து நான் தான் வந்து சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு வந்து அப்படியே அன்லாக் ஆகிடும். அது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சப் அண்ட் லைக்குன்னு இருக்கும். அது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எம்எஸ் தமிழையோட சேனலை கூட்டிகிட்டு போவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு சப் அண்ட் லைக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கும் யூடியூப் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து எம்எஸ் தமிழோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சப்ஸ்கிரைபில் வச்சுருக்கறதுனால அது கணக்காக நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அது இதுவாகும். இங்கே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. பெல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தாச்சு. பாருங்கள் வந்துடுச்சு. இங்கே ஆன்லாக்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். உங்களுக்கு இப்படி வந்துடும். அப்படி வந்ததுக்கப்புறமா ராங் கொடுத்துக்கோங்க. கீழே கெட் லிங்க்னு வரும். கெட் லிங்க் கொடுத்துக்கோங்க. கெட் லிங்க் கொடுத்தோடனே உங்களுக்கு மீடியா ஃபைல் ஓப்பன் ஆகிடும். மீடியா ஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா வேர்ல்டு பெஸ்ட் கான்ஃபிக் இந்த வேர்ல்டு அப்படின்னு ஒன்று வரும். அது டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு என்ன பண்ணணும் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் டவுன்லோட்ஸ்குள்ளே போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா வந்து எப்படி வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் பாருங்கள் என்னென்ன மாறி இருக்கும். ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு ஆட்டாச்சு கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் மை சேனலுக்கு ஒரு கிளிக் பண்ணோன்னே வந்து ஒரு 2 ஆர்டின் காமிக்கும். அந்த ஆர்டினை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் எம்எஸ் தமிழ்னு வரும். அந்த எம்எஸ் தமிழ் கிளிக் பண்ணிங்கன்னா காமன் சிபிடியா சொல்லிட்டு வரும். காப்பி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிட்டு நீங்கள் வந்து டிவைஸ் மெமரி கொடுக்கணும், ஆண்ட்ராய்டு கொடுக்கணும், டேட்டா கொடுக்கணும். அதை வந்து பேஸ்ட் பண்ணணும். அப்ளை டு ஆல் ஃபைல்ஸ் கொடுத்து ரீப்ளேஸ் பண்ணிடணும். இப்போது நீங்கள் கேம் கூட போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிசயம் காத்துட்ருக்கு. எவ்வளோ அதிசயம் தெரில எனக்கே. Come on, my nigga, we on go, my nigga, for all of my doors in the pen. You said you was gang, but you never hanging, I guess it was a miss. The picture I paint is never gonna change, RPG, we gonna win. Spending this cash, we'll run to the back, we can do this shit all again. Come on, my nigga, we on go, my nigga, for all of my doors in the pen. You said you was gang, but you never hanging, I guess it was a myth. The picture I paint is never gonna change, RPG, we gonna win. Spending this cash, we'll run to the back, we can do this shit all again. They all in the front, they show me love, them bitches, they bought their friends. Got racks in my pants and 10 in my hands, look how long I wait for this. I'm Mary Jeans with Dolce Gabbana, Fendi T, I might throw in the Pradas. I stay fly and I do what I wanna. Who the Prince of Flatbush? I'm the king of my hood. Now let's see how I look. DC to New York, just know we all good. But nigga, don't forget who was down for you. Most these bitches was clowning you. Switch on me, I never lied to you. Now you pull up, I got rounds for you. Yeah. Come on, my nigga, we on go, my nigga, for all of my doors in the